ஹாய் காய்ஸ், போலார் பெரட் ப்ரீடிங் போட்டால் இந்த மாதிரி கூட நடக்குமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போலார் பெரட் வந்து 2 நாளைக்கு முன்னாடி ப்ரீடிங் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ஃபீமேலை வந்து ரொம்ப அடித்து ஃபீமேல் வந்து செதிலுலாம் பிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேமேஜ் ஆகி வாழெல்லாம் பிச்சிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் ப்ரீடிங் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் செப்பரேட்டாக நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீமேலாக பார்த்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரொம்ப சின்ன சைஸில் ஃபீமேலும் கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து மேலும் போட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சுட்டு ரொம்ப இதாகிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் போடும்போது கரெக்டாக ப்ரீடிங் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.